ஹாய் சில்ட்ரன், கலை திருவிழாவுக்கு களிமண் உருவங்கள் செய்கிறது எப்படின்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் சில ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் கண்டிப்பாக. 2 பெரிய கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க, ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க, தேவையான பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு பசுமையும் பாரம்பரியமும் தானே நமக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் பசுமைக்கு உண்டான க்ளே ஒர்க்ஸ் என்னென்னு பார்த்து அதெல்லாம் குட்டி குட்டியாக செஞ்சு இன்னொரு கார்ட்போர்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் வச்சிடணும். அதுக்கப்புறம் பாரம்பரியத்துக்கு உங்களுக்கு என்ன க்ளே ஒர்க்கு ஈஸியாக செய்ய முடியுதோ அதை பாருங்கள். பார்த்துட்டு அதை குட்டி குட்டியாக செஞ்சு இந்த பக்கம் கார்ட்போர்டில் வச்சுருங்க. வச்சோடனே நம்ம செய்ய இங்கே காஞ்சி போயிடும் இல்லையா. காஞ்சதுக்கப்புறம் இப்போ கலரிங்க்கு உங்களுக்கு கலர் பாக்ஸஸ் வச்சுருப்பீங்க இல்லையா, வாட்டர் கலர்ஸு, ப்ரஷ்ஷு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க. தேவையான அந்த தண்ணி கலந்து அடிக்கிறதுக்கு, அப்புறமா அடிச்சிட்டதுக்கப்புறம் அந்த ப்ரஷ்ஷை வாஷ் பண்ணுறதுக்கு இதுக்கு தேவையான பிளாஸ்டிக் கப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க. இது போயிட்டு க்ளே ஒர்க் நீங்கள் செஞ்சதெல்லாம் காஞ்ச வாட்டி நல்லா அதுக்கு மேலே கலர் பண்ணுங்கள். கலர் பண்ண வாட்டி ஒரு பெரிய கார்ட்போர்டு, இன்னொரு கார்ட்போர்டு இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் என்ன கற்பனையில் கொண்டு வந்திருக்கீங்களோ அதுக்கு தேவையான உருவங்கள் தான் நம்ம செஞ்சுருப்போம். அதை நல்லா அசெம்பிள் பண்ணணும். ஃபஸ்ட்டே கார்ட்போர்டில் அப்படியே ஒரே முட்டுக்காக செய்யக்கூடாது. தேவையான உருவங்களை ஃபஸ்ட்டு பசுமைக்கு என்ன, பாரம்பரியத்துக்கு என்னன்னு இந்த பிக்சர்ஸில் இருந்து செலக்ட் பண்ணிக்கணும். இது எல்லாமே க்ளே ஒர்க்ஸ் தான். இந்த க்ளே ஒர்க்ஸ்லேருந்து உங்களுக்கு தேவையான க்ளே ஒர்க்ஸை செலக்ட் பண்ணி அதை ஃபஸ்ட்டு செஞ்சு தனியாக கலர் பண்ணி தனித்தனியாக வச்சுக்கணும். கடைசியாக தான் எடுத்து அசெம்பிள் பண்ணணும். இப்போ ஒரு ஃபுல்லான ஒரு க்ளே ஒர்க்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அது மேலே ஒரு சின்ன சார்ட் ஒர்க்லேயோ இல்லை என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி எழுதி வைக்கலாம். சரியா? நல்ல க்ளே ஒர்க்கை செலக்ட் பண்ணுங்கள். பொறுமையாக செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஆல் தி பெஸ்ட் சில்ட்ரன். எல்லோரும் போட்டியில் வெற்றி பெற